Hello coders. So far நம்ம CSSல இருக்க animation related properties எல்லாம் பார்த்தோம். Then keyframes வந்து explore பண்ணோம். அது வச்சு ஃபைனலா இந்த box animation வந்து பண்ணோம். இப்போ நம்ம இது வரைக்கும் லேர்ன் பண்ண கான்செப்ட்ஸ்லாம் வச்சு ஒரு மினி ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணலாம். ஒரு சீன் மாதிரி கிரியேட் பண்ணலாம். ஸோ இப்போ அது ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இங்கே பாக்ஸ் இருக்குது, இதை கமெண்ட் பண்ணிடுறேன். ஸோ தட் நமக்கு இந்த அனிமேஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும். இப்போ நம்ம இந்த சீன் வந்து பண்ண போகிறதுக்கு நமக்கு ரெண்டு இமேஜஸ் வந்து தேவை. ஒன்று வந்து நான் truck.png இது நான் கூகுள்லேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே கூகுள்லேருந்து எடுக்கலாம். இல்லைன்னா வந்து இப்போ நம்ம கிட்டப் இருக்குது. ஸோ கிட்டப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சேனலோட கிட்டப்பில் இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். எல்லா வீடியோலையும் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே போனீங்கன்னா சிஎஸ்எஸ் அனிமேஷன்ஸ் அப்படின்னு ஒரு ரெப்போசிட்ரி இருக்கும். இந்த ரெப்போசிட்ரியில் பார்த்தீங்கன்னா தனித்தனி பிரான்ச்சில் வந்து கோடு ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இதுக்கு பண்ண எல்லா வீடியோக்கான கோடும் வந்து இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே போயிட்டு இப்போது இது மாஸ்டரில் இருக்கும். இப்போ நான் புதுசாக பண்ணுறது வந்து வீடியோ 06 அப்படின்ற இன்னொரு பிரான்ச் வந்து ஆட் பண்ணுவேன் ரெக்கார்ட் பண்ணோன்னே. ஸோ அந்த பிரான்ச்சில் போனீங்கன்னா இப்போது நீங்கள் எய்தர் இந்த மொத்த கோடு வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கோட் அப்படின்னு போயிட்டு டவுன்லோட் ஜிப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே டவுன்லோட் ஆகிடும். இல்லை பர்டிகுலராக அந்த இமேஜ் மட்டும் தேவை அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோவில் இந்த இமேஜஸ் ஃபோல்டர் இருக்குல்ல. ஸோ இமேஜஸ்க்குள்ளே போயிட்டு நீங்கள் plain.png செலக்ட் பண்ணிட்டு இங்கே டவுன்லோட் கொடுக்கலாம். ஸோ டவுன்லோட் கொடுத்து வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து அசெட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அனிமேஷன்ஸ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு இமேஜ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து இந்த truck.png, இன்னொன்று வந்து cloud.png, இந்த ரெண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூகுளில் இருந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதில் இருந்தும் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ட்ரக் வந்து மூவ் ஆகுற மாதிரி ஒரு அனிமேஷன் மட்டும் பண்ணலாம். ஸோ இதில் போயிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் ட்ரக் இப்போ நம்ம இது வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எதுவுமே கிடையாது, பிளாங்காக இருக்குது. நான் இங்கே போயிட்டு இங்கே கலர் வந்து ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பேக்ரவுண்ட் கலர் ஆக்வான் கொடுத்துருக்கோம்ல. ஸோ அதுக்கு பதிலாக இதை எடுத்துட்டு ஸ்கை ப்ளூ அப்படின்னு சிஎஸ்எஸ்ல ஒரு கலர் இருக்குது, அது செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ தட் நம்ம சீன் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும். ஓகே, ஸோ இங்கே போயிட்டு இப்போ இமேஜ் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம ட்ரக் இமேஜ் வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ண போகிறோம். ஸோ சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜஸ் ஃபோல்டரில் இருக்குது. ஸோ நான் இமேஜஸ் ஃபோல்டரில் இருக்க ட்ரக் இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ட்டில் ட்ரக் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு நம்ம ஸ்டைல்ஸ் ஆட் பண்ண போகிறோம்னா நமக்கு வந்து கிளாஸ் தேவை. ஸோ கிளாஸ் ஆட் பண்ணுறேன். கிளாஸ் வந்து ட்ரக்னே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரக் இமேஜ் வந்து இங்கே ஆட் ஆகிருக்கு. ஸோ அதை ப்ராப்பராக நமக்கு தேவையான மாதிரி பொசிஷன் பண்ணலாம். ஸோ நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம ஏர்லியராக பண்ண எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கோட் வந்து தேவை அப்படின்னா கிட்டப்பில் போயிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அங்கே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து ட்ரக் அனிமேஷன் அப்படின்னு ஆட் பண்ணுறேன். ஸோ கமெண்ட் ஆட் பண்ணிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அங்கே ட்ரக்குக்கு வந்து கிளாஸ் வந்து ட்ரக்குன்னு தானே கொடுத்துருக்கோம். ஸோ நான் அந்த ட்ரக் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து பொசிஷன் வந்து கொடுக்கணும். எலமெண்ட்ஸை வந்து மூவ் பண்ண போகிறோம் அப்படின்னா எய்தர் பொசிஷன் ரிலேட்டிவ் இல்லை அப்சல்யூட்ல தான் இருக்கணும். ஸோ நான் இப்போ பொசிஷன் அப்சல்யூட் கொடுக்குறேன். அப்சல்யூட் கொடுத்துட்டு ட்ரக் வந்து இப்போ அதாவது இப்போ இந்த இமேஜ் வந்து இங்கே லோட் ஆயிருக்குல்ல. ஸோ இது வந்து கீழே வர்ற மாதிரி நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ டாப் வந்து 400 பிக்சல்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட ஸ்க்ரீன் சைஸ்க்கு இங்கே வந்திருக்கு, கீழே வந்து இருக்க மாதிரி இருக்குது. இப்போ உங்கள் ஸ்க்ரீன் சைஸ்க்கு வந்து ஃபிட் ஆகல அப்படின்னா இந்த பிக்சல்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன ஸ்க்ரீன் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா மேபி இந்த பிக்சல்ஸ் லைட்டாக மாடிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாடிஃபை பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம இப்போ இந்த ட்ரக் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், மூவ் பண்ண வைக்க போகிறோம். இங்கேருந்து வந்து இன்னொரு பாயிண்ட்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ஏர்லியராக வந்து இப்போ இது பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்ம் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவோம். டிரான்ஸ்ஃபார்ம் ப்ராப்பர்ட்டியில் டிரான்ஸ்லேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்லேட் எக்ஸ் டிரான்ஸ்லேட் ஒய் அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கீ ஃப்ரேம்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறேன். கீ ஃப்ரேம்குள்ளே தான் நம்ம இந்த சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஒரு கீ ஃப்ரேம் வந்து கிரியேட் பண்ணிவிட்டு கீ ஃப்ரேமுக்கு வந்து நம்ம நேம் கொடுக்கணும். நேம் வந்து எப்பயுமே யூனிக்காக இருக்கணும். ஸோ நான் இங்கே போயிட்டு நேமில் ட்ரக் அனிமேஷன் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கீ ஃப்ரேம்ஸில் பார்த்தோம்ல, ஃப்ரம் டு எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தோம்ல. ஸோ அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறேன். ஃப்ரம் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரம் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி மூவ் பண்ணுறதுனா டிரான்ஸ்லேட் வேல்யூ வந்து யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ மூவ் பண்ண போகிறோம் அப்படின்றனால நான் டிரான்ஸ்ஃபார்ம் யூஸ் பண்ணுறேன். டிரான்ஸ்ஃபார்ம்ற ப்ராப்பர்ட்டியில் டிரான்ஸ்லேட் இப்போ நமக்கு வந்து ஹரிசாண்டலாக மூவ் ஆகணும். ஸோ அதனால டிரான்ஸ்லேட் எக்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். எக்ஸ் கொடுத்துட்டு இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நான் 200 பிக்சல் அப்படின்னு கொடுக்குறேன். சாரி 200 பிக்சல் வேணா, இங்கே இனிஷியல் பொசிஷன் வந்து 0 பிக்சல் அப்படின்னு வச்சுக்கிறேன். அதாவது நம்ம ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட் தானே மூவ் பண்ணுவோம்.
ஸோ 2ல அகைன் இதே டிரான்ஸ்ஃபார்ம் ஆட் பண்ணுறேன். ஸோ டிரான்ஸ்ஃபார்மில் டிரான்ஸ்லேட் எக்ஸ் இப்போ நான் இங்கே கொடுக்குற வேல்யூவில் தான் அது மூவ் ஆக போகுது. ஓகே, இப்போ கீ ஃப்ரேம் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்ஸ் கீ ஃப்ரேம் கிரியேட் பண்ண நம்ம என்ன பண்ணணும், இங்கே போய் ஆட் பண்ணணும்ல. ஸோ நான் இங்கே போயிட்டு அனிமேஷன் நேம் அப்படின்னு ஆட் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரக் அனிமேஷன் இப்போ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரக் அனிமேஷன் கொடுத்துக்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா நம்ம டியூரேஷன் வந்து மேண்டேட்ரி, மற்ற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் மேண்டேட்ரி கிடையாது, பட் டியூரேஷன் வந்து மேண்டேட்ரி. நம்ம டியூரேஷன் கொடுத்தா தான் ஒர்க் ஆகும். ஸோ அனிமேஷன் டியூரேஷன் வந்து 5 செகண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ எப்படி வருது பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரக் வந்து ஸ்லைட்டாக மூவ் ஆகுது, ஏன்னா நம்ம டிரான்ஸ்லேட் கொடுத்துருக்கோம். அது போக அனிமேஷனுக்கு வந்து டியூரேஷன் வந்து 5 செகண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ட்ரக் வந்து மூவ் ஆகிற மாதிரியே வந்து ஒரு சீன் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து ட்ரக் வந்து இந்த எண்ட் ஆஃப் த ஸ்க்ரீன் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வரைக்கும் நமக்கு போகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கிரியேட் பண்ணுறேன். எப்பயுமே வந்து அனிமேஷன் பண்ணுறப்போ இப்போ நீங்கள் நிறைய அனிமேஷன்ஸ் பார்ப்பீங்க, நிறைய வெப்சைட்ஸில் வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த எலமெண்ட்ஸ் வந்து அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிவ் டேகோ இல்லை இப்போ நம்ம இங்கே பார்க்குற மாதிரி ஒரு இமேஜோ வந்து ஸ்க்ரீன்லேயே இருக்காது. நம்ம அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணோடனே வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து ஸ்லைடாகி வரும், இல்லை வந்து மேலேருந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி அனிமேஷன்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவோம்னா, எலமெண்ட்டை வந்து வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ 0 பிக்சல்ல இருந்து கீழே வந்து 100 பிக்சல் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு எலமெண்ட்டை வந்து கொண்டு வரணும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அந்த எலமெண்ட் இருக்காது, அதுக்கப்புறம் ஸ்லைட் ஆகி நம்ம ஸ்க்ரீனில் வந்து வரணும் அப்படின்னா நம்ம வந்து அது எப்பயுமே நெகட்டிவ் வேல்யூ வந்து கொடுப்போம். நெகட்டிவ் வேல்யூ கொடுத்து அதை ஓரமாக வந்து வச்சுருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து இப்போ இனிஷியலாக வந்து நம்ம ஸ்க்ரீனில் வந்து அது இருக்கக்கூடாது. ஸோ நான் -200 பிக்சல் கொடுக்குறேன். -200 அதாவது டிரான்ஸ்லேட் எக்ஸில் வந்து நான் -200 கொடுத்துருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு இந்த எட்ஜோட முடியுதுல்ல. ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த எலமெண்ட் இருக்க மாதிரி நமக்கு இனிஷியல் பொசிஷன் வந்து இருக்கும். அனிமேஷன் நடக்கும்போது அப்போ அந்த பக்கம் இருந்து இங்கே வர்ற மாதிரி நமக்கு அனிமேஷன் வரும். ஸோ எப்பயுமே வந்து அனிமேஷன்ஸில் நெகட்டிவ் வேல்யூ வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ தட் அந்த எலமெண்ட் வந்து அப்போதைக்கு ஸ்க்ரீனில் இருக்காது, நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து வர்ற மாதிரி நம்ம வந்து பிஹேவியர் வச்சுருப்போம். இப்போ நான் -200 பிக்சல் கொடுத்துருக்கேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரக் வந்து நமக்கு ஆஃப் த ஸ்க்ரீன்ல இருந்து வர்ற மாதிரி இருக்குல்ல, அதாவது ஸ்க்ரீனுக்கு வெளியே இருந்து உள்ள வர்ற மாதிரி இருக்குல்ல. ஓகே, ஸோ இந்த மாதிரி பிஹேவியர் தான் நமக்கு தேவை. ஸோ அது மாதிரி இப்போ நான் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த ட்ரக் வந்து இங்கேருந்து வந்துட்டு திரும்ப இந்த கார்னர் வழியாக அது போகிற மாதிரி, அதாவது லெஃப்ட் சைட்ல இருந்து வந்து ரைட் சைடில் அது வந்து டிஸப்பியர் ஆகிற மாதிரி வந்து நம்ம வைக்கணும். ஸோ அதனால நான் இங்கே போயிட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம விட்த் வந்து 1200 1300 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஸ்க்ரீனோட மொத்த ப்ரௌசரோட சைஸ் வந்து 1600 வரைக்கும் இருக்கும். ஸோ நான் அதனால வந்து நான் ஒரு ஹையர் வேல்யூ வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ 1600 அப்படின்னு ஒரு ஹையர் வேல்யூ கொடுத்தேன்னா என்ன ஆகும்னா, நம்ம ஸ்க்ரீனை விட்டு அது வெளியே போகிற மாதிரி அந்த எலமெண்ட்டோட பிஹேவியர் வந்து நம்ம அனிமேஷன் வந்து கொண்டு வர முடியும். இப்போ பாருங்க, நான் இப்போ இங்கே வந்து நெகட்டிவ் வேல்யூ கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ லெஃப்ட் சைடில் வந்து நெகட்டிவ் வேல்யூ கொடுத்துருக்கனால நமக்கு இனிஷியலாக வந்து அது ஸ்க்ரீனில் விசிபிளே இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம டிரான்ஸ்லேட் எக்ஸ் 2ல வந்து ரொம்ப அதிகமான, நம்ம ஸ்க்ரீனை விட ரொம்ப அதிகமான வேல்யூ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ நம்ம ஸ்க்ரீனை விட்டே அந்த ஆப்ஜெக்ட் வந்து மூவ் ஆகிற மாதிரி நமக்கு அந்த அனிமேஷன் வந்து ஃபீல் ஆகும். இப்போ பாருங்க. ஸோ இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை விட்டே வெளியே போகிற மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இது மாதிரி தான் வேல்யூஸ் வந்து செட் பண்ணுவோம். அனிமேஷன்ஸ் வந்து பண்ணுறப்போ நெகட்டிவ் வேல்யூஸ் இல்லை வந்து ஸ்க்ரீனை விட பெரிய வேல்யூஸ் வந்து கொடுப்போம். நம்ம வியூ போர்ட், ஆக்சுவலாக ஸ்க்ரீன் சொல்கிறத விட வியூ போர்ட் அப்படின்னு சொல்லணும். வியூ போர்ட்டை விட பெரிய வேல்யூ வந்து கொடுப்போம். ஸோ தட் வந்து அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஸ்க்ரீனை விட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ இப்போ இதான் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அனிமேஷன் நேம் அண்ட் டியூரேஷன் தான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த அனிமேஷன் பாருங்களேன், அது முடிஞ்சோடனே வந்து நமக்கு திரும்ப வந்து இங்கேருந்து, ஏன்னா இனிஷியல் ஸ்டேட் வந்து அதுதான். ஸோ ட்ரக் வந்து இங்கேயே வர்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து இதை மாற்றுறேன். ஸோ அனிமேஷன் ஐட்ரேஷன் கவுண்ட் பார்த்தோம்ல. ஸோ ஐட்ரேஷன் கவுண்ட்டை நான் இன்ஃபைனைட் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இன்ஃபைனைட் அப்படின்னு கொடுத்தோம்னா இப்போ வந்து நம்ம இனிமேல் வந்து இந்த அனிமேஷன் வந்து ஸ்டாப்பே ஆகாது. இந்த அனிமேஷன் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா இந்த அனிமேஷன் வந்து போயிட்டு இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த வேல்யூ வந்து பெருசாக்கிக்கிறேன். 300 பிக்சலாக கொடுத்துக்கிறேன். ஸோ தட் இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு அனிமேஷன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரக் வந்து வெளியே போகிற மாதிரி திரும்ப வந்து சீனில் வந்து வர்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அது மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம பை டிஃபால்ட்டாகவே நம்ம இந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டைமிங் ஃபங்க்ஷன் இருக்கும். டைமிங் ஃபங்க்ஷன் நம்ம பார்த்தோம்ல, ஈஸ் இன் ஈஸ் அவுட் அந்த மாதிரி பார்த்தோம்ல. இப்போ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஈஸ் இருக்கும். ஸோ அந்த ஈஸ் வந்து என்ன பண்ணும், அனிமேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும், தென் மிடில் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், எண்ட் ஆகும்போது ஸ்லோவாக இருக்கும். ஸோ அந்த பிஹேவியர் இருக்கும். நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ட்ரக் மாதிரி காமிச்சிருக்கனால
த்ரூ அவுட் வந்து சேமாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி லீனியர்னு கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து அனிமேஷன் டைமிங் ஃபங்க்ஷனில் நான் லீனியர் கொடுக்குறேன். ஸோ தட் வந்து சேம் ஸ்பீட்லேயே வந்து நமக்கு மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ த்ரூ அவுட் த அனிமேஷன் வந்து நமக்கு சேம் ஸ்பீடில் வந்து வரும். இப்போ நீங்கள் இந்த அனிமேஷன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரால் பார்ஸ் வந்து 2 பக்கம் விசிபிளாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த ஸ்க்ரால் பார் வந்து தேவையில்லை. ஸ்க்ரால் பார் வந்து ஏன் விசிபிள் ஆகுது, அதாவது நான் ஸ்க்ரால் பார் மீன் பண்ணுறது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வருதுல்ல. ஸோ இந்த ஸ்க்ரால் பார் கீழேயும் வந்து ஸ்க்ரால் பார் வருதுல்ல. ஏன்னா நம்ம ஆஃப் த ஸ்க்ரீன் சைஸஸ் வந்து கொடுத்துருக்கோம்ல, அதனால ஸ்க்ரால் பார் வருது. இந்த ஸ்க்ரால் பார் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ நான் அதனால பாடிக்கு போயிட்டு ஓவர்ஃப்ளோ வந்து நம்ம ஹெச்டிஎம்எல் வீடியோ பார்க்கும்போது பார்த்தோம். ஸோ ஓவர்ஃப்ளோவில் வந்து ஹிடன் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஹிடன் கொடுத்துட்டோன்னா நமக்கு இனிமேல் வந்து அந்த ஸ்க்ரால் பார்ஸ் வந்து வராது. ஆஃப் த ஸ்க்ரீன் போனாலும் நமக்கு ஸ்க்ரால் பார்ஸ் வந்து வராது. ஓகே, ஸோ இப்போ இது பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிளவுட் இமேஜ்லாம் வச்சுருக்கோம். ஸோ இந்த கிளவுட் இமேஜை ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்ன ஆகும், இப்போ ஒரு நம்ம ரோட் சைடில் ட்ரக் பார்க்குறோன்னா வந்து இப்போ ட்ரக் வந்து இந்த சைடு போகுதுல்ல. ஸோ அப்போ வந்து நம்ம கிளவுட்ஸை வந்து ஆப்போசிட் சைடில் போகிற மாதிரி இந்த சீன் வந்து கிரியேட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இங்கே போயிட்டு இன்னொரு இமேஜ் ஆட் பண்ணுறேன். ஸோ இமேஜில் நம்ம சோர்ஸில் பார்த்தீங்கன்னா இமேஜஸ் கிளவுட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ட் டெக்ஸ்ட்டில் வந்து நான் கிளவுட்னு கொடுத்துக்கிறேன். தென் இதுக்கு கிளாஸ் கிரியேட் பண்ணுறேன். ஸோ கிளாஸ் வந்து கிளவுட்னே வச்சுக்கலாம். ஸோ கிளவுட்னு ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணுறேன். ஸோ டாட் கிளவுட். ஸோ நம்ம கிளவுடுன்னு ஆட் பண்ணிட்டாலே வந்து நமக்கு இங்கே கிளவுட் வந்து ஆட் ஆகிடுச்சுல. ஸோ இப்போ அது வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளவுடு வந்து நமக்கு மூவ் ஆகணும். ஸோ நான் அதனால பொசிஷன் வந்து அப்சல்யூட்னு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். தென் டாப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட் வேல்யூ வந்து எடுத்திருக்கு. நான் டாப் வந்து சும்மா 30 பிக்சல் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த டிஸ்டன்ஸ் ஓகே தான். ஸோ இப்போ நமக்கு ட்ரக் வந்து நம்ம லெஃப்ட் டு ரைட் வந்து பண்ணியிருக்கோம்ல. இப்போ எனக்கு கிளவுட் வந்து ரைட் டு லெஃப்டில் வந்து மூவ் ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கீ ஃப்ரேம்ஸ் வந்து செட் பண்ணலாம். கீ ஃப்ரேம்ஸ் கிரியேட் பண்ணுறேன். கீ ஃப்ரேமில் வந்து நான் இதுக்கு நேம் வந்து கொடுக்கணும். நான் இங்கே ஸ்மால் கிளவுட் அனிமேஷன் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இன்னொரு கிளவுடும் வந்து ஆட் பண்ணுவோம், சும்மா ரிலேட்டிவாக நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. ஸோ நான் அதனால ஸ்மால் கிளவுட் அனிமேஷன் அப்படின்னு நேம் வச்சுக்கிறேன். ஓகே, நேம் வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணுவோம். ஸோ நான் கீ ஃப்ரேமில் ஃப்ரம் டு தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரம்ல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அதாவது டிரான்ஸ்ஃபார்ம் ப்ராப்பர்ட்டிலுக்கு டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணோம்ல, நம்ம அது இல்லாமலும் வந்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் நம்ம பொசிஷன் வந்து அப்சல்யூட் கொடுத்துருக்கோம்ல. ஸோ நான் ரைட்டில் வந்து -200 பிக்சல் அப்படின்னு கொடுக்குறேன். அதாவது ரைட் சைடு இவ்வளோ நேரம் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் இது வர்றப்போ ட்ரக் வர்றப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஹைட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நமக்கு இந்த அனிமேஷன் வந்து நமக்கு ரைட் டு லெஃப்ட் வந்து நடக்கணும். ஓகே, ஸோ இப்போ கிளவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிளவுட் வந்து நான் இங்கே மூவ் பண்ணிடுவேன். ஸோ இங்கேருந்து வந்து அனிமேஷன் வந்து நமக்கு நடக்கணும். ஸோ அதனால இந்த பக்கம் என்ன பண்ணுறோம்னா -200 பிக்சல் ரைட் சைடு வந்து -200 பிக்சல் வைக்கிறோம். வச்சுட்டு 2 கொடுக்குறேன். 2ல் என்ன பண்ணணும், ரைட் சைடில் வந்து 100% மூவ் ஆகணும். 100%னா அதர் எண்ட் ஆஃப் த ஸ்க்ரீன். அதாவது நம்ம இங்கே ஸ்டார்ட் ஆகுது அனிமேஷன் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகும், இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு இங்கே வரைக்கும் வரணும் அப்படின்றதுக்காக நான் ரைட்டில் வந்து 100% அப்படின்னு ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம கிளவுட் வந்து ஆட் பண்ணலாம். கிளவுடை வந்து ரைட் சைடு கொண்டு போயிடலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கு. ஸோ நான் ரைட் சைடில் 10 பிக்சல் அப்படின்னு ஆட் பண்ணுறேன். ஸோ தட் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட் சைடு மூவ் ஆகிடும். இப்போ கிளவுட் வந்து நமக்கு ரைட் சைடு மூவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அனிமேஷன் ஆட் பண்ணுறேன். ஸோ அனிமேஷன் இப்போ வந்து ஷார்ட் ஹேண்ட் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ஷார்ட் ஹேண்ட் எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தோம்ல. ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ஸ்மால் கிளவுட் அனிமேஷன் இருக்கு. இதை காப்பி பண்ணிக்கிறேன் நேமுக்கு. காப்பி பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து டியூரேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவை. நான் 30 செகண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அந்த கிளவுட் வந்து பாஸ் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்கு. தென் இந்த அனிமேஷனும் வந்து நம்ம லீனியராகவே வச்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ லீனியர் ஆட் பண்ணுறேன். லீனியரில் நமக்கு டிலே வந்து என்னென்னா 1 செகண்ட் எடுத்து டிலேல ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து வச்சிடலாம். தென் நமக்கு அந்த நம்பர் ஆஃப் ஐட்ரேஷன்ஸ் வந்து இன்ஃபைனைட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ தட் இதுவும் ரிப்பீட்டடாக நடந்துட்டு இருக்கும். இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அனிமேஷன் இங்கேயும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது கிளவுட் வந்து நமக்கு இந்த சைடு போகுது. எப்பயுமே அதாவது நம்ம ட்ரக் மூவருக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் வந்து மூவ் ஆகும். ஸோ அது மாதிரி வந்து நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இப்போ வந்து இன்னொரு கிளவுடும் ஆட் பண்ணலாம். ஸோ இது இருக்குல்ல, ஸோ நான் திரும்ப காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து
கிளாஸ் ஸோ இதெல்லாமே இருக்கட்டும். ஆல்ட் கிளவுட் இதெல்லாம் இருக்கட்டும். கிளாஸ் வந்து லார்ஜ் கிளவுட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சும்மா இன்னொரு கிளவுட் வந்து ஆட் பண்ணுறோம். வேற எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ டாட் லார்ஜ் கிளவுட். ஸோ இந்த கிளாஸ்க்கு இது எல்லாமே அதே தான். பொசிஷன் அப்சல்யூட் இது எல்லாமே சேம் தான். இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். அனிமேஷனும் பார்த்தீங்கன்னா மோர் ஆர் லெஸ் சேம் தான். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த சீன் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியணும் அப்படின்றதுக்காக இன்னொரு கிளவுட் வந்து மூவ் ஆகுற மாதிரி வந்து கொண்டு போறோம். ஸோ இங்க போயிட்டு இதே அனிமேஷனுக்கான இதே ஆட் பண்ணிக்கிறேன். இதோட செகண்ட்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இப்போ அனிமேஷனுக்கு இது வச்சிருக்கோம். ஸோ தட் இப்போ நம்ம ஒரு ட்ரக்ல போயிட்டு இருக்கோம்னா பக்கத்தில் இருக்க கிளவுட் வந்து நமக்கு கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகிற மாதிரி தெரியல. இப்போ பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க கிளவுட் வந்து கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்க கிளவுட் வந்து பார்க்குறப்போ கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த எஃபெக்டை தான் இங்கே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு இது வந்து லார்ஜ் கிளவுட் வந்து 70 செகண்ட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே இன்னொரு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேமாக ஒரே இதில் வந்து இருக்குல்ல, ஒரே ஹைட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணலாம். இங்கே போயிட்டு ஸோ டாப் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். இங்கே வந்து 30 பிக்சல் இருக்குல்ல. ஸோ இங்கே போயிட்டு 130 பிக்சலாக வச்சுக்கிறேன். ஸோ தட் ஓகே ரெண்டுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே 200 பிக்சல் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ 200 பிக்சலாக வச்சுட்டு வித்தை வந்து சேஞ்ச் பண்ணலாம். அதாவது லார்ஜ் கிளவுட் அப்படின்னு கொடுத்துருக்கோம்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு பெருசாக தெரியணும். ஸோ அதுக்காக வித்தை வந்து 300 பிக்சல் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ நமக்கு அந்த இமேஜ் வித் வந்து பெருசாக தெரியணும். இது ரொம்ப பெருசாக அதில் நான் 500 கொடுத்துட்டு அப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு வேல்யூ எப்படி வருதுன்னு பார்த்துட்டு. ஓகே ஸோ இப்போ இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகே 400 வச்சுக்கலாம். வச்சுட்டு அனிமேஷன் டைமிங் வந்து நான் இங்கே வந்து 70 செகண்ட் வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு தூரத்தில் இருக்கிறது தான் வந்து ஸ்லோவாக போகணும். பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இந்த அனிமேஷன் வந்து முடிஞ்சிடணும். ஸோ இங்கே 30 செகண்ட்ஸ் அப்படின்னு மாற்றுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே டைமில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு கிளவுடும் வந்து இப்போ இங்கே வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 30 செகண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நல்லா வேகமாக போயிடுது. இங்கே வந்து 70 செகண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இது இன்னும் ஃபேர்தராக இருக்குது, அதாவது ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு நம்ம காமிக்கிறதுக்காக கொஞ்சம் ஒப்பாசிட்டி வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிளவுட் இருக்குல்ல, இங்கே போயிட்டு நான் ஒப்பாசிட்டி வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஒப்பாசிட்டியை 0. ஜென்ரலாக வந்து 1ன்னு இருக்கும். நான் இப்போ வந்து 0.7 அப்படின்னு கொடுக்குறேன். 0.7 கொடுக்கும்போது கொஞ்சம் டல்லாக தெரியுற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதான் வந்து ஃபேர்தராக இருக்குது அந்த கிளவுட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஓகே ஸோ இப்போ இது ரெண்டும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு சன் இருக்க மாதிரி வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ சன் ஆட் பண்ணுறதுக்கு நான் இங்கே போயிட்டு ஒரு டிவ் டேக் ஆட் பண்ணுறேன். ஸோ டிவ் டேக் வந்து ஆட் பண்ணிவிட்டு கிளாஸ் சன்னு கொடுத்துக்கலாம். நம்ம அது போக இங்கே வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. மற்ற எல்லாமே ஸ்டைல்ஸில் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ styles.css போகிறேன். இங்கே போயிட்டு இதுக்கு கீழே தனியாக கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு டிவ் டேக் மட்டும் கிரியேட் பண்ணியிருக்கோம். சன் அப்படின்னு நேம் கொடுத்துருக்கோம். பேக்ரவுண்ட் கலர் yellow அப்படின்னு கொடுத்துட்றேன். yellow கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வித் அண்ட் ஹைட் வந்து கொடுக்கலாம். ஸோ வித் 100 பிக்சல் கொடுக்குறேன். ஹைட் வந்து 100ன்னு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தட் இப்போ நமக்கு ஒரு ஸ்கொயர் மாதிரி வந்து தெரியணும். ஓகே நமக்கு இந்த மாதிரி ஆட் ஆயிருக்குல்ல. இப்போ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்டர் ரேடியஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா அதை சர்க்கிளாக மாற்றிடலாம். ஸோ பார்டர் ரேடியஸ் சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வந்து 50% அப்படின்னு கொடுத்துக்கலாம். 50% கொடுத்தோன்னா அது சர்க்கிள் மாதிரி மாறிடும். ஓகே இப்போ வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து வந்துருச்சுல. கொஞ்சம் பொசிஷன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் பொசிஷன் அப்சல்யூட் கொடுக்குறேன். தென் டாப் வந்து 150 பிக்சல் கொடுத்துக்கலாம். லெஃப்ட்டில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டில் 100 பிக்சல் கொடுக்குறேன். ஸோ தட் பொசிஷன் வந்து கொஞ்சம் நடுவில் வந்துடும். ஓகே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. இப்போது திரும்ப அனிமேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளவுட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளவுடோட ஒப்பாசிட்டி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது வந்து நியரஸ்ட் கிளவுட், அது கொஞ்சம் ஃபேர்தஸ்ட் கிளவுட் அப்படின்னு தெரியுற மாதிரி இருக்குது. தென் வந்து ஒரு சன் இது வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ட்ரக் அனிமேஷன் பண்ணுறோம். ஸோ இன்னும் நம்ம ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் பண்ணலாம். என்னென்னா வந்து இப்போ கிளவுடுக்கு மேலே வந்து சன் வந்து இருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ ஒரு இசட் இண்டெக்ஸ் வந்துட்டு மாட்டலாம். இசட் இண்டெக்ஸ் வந்து கொடுத்தோம்னா இசட் இண்டெக்ஸில் பாசிட்டிவ் வேல்யூ கொடுத்தோம்னா நம்ம கொடுக்குறது தான் வந்து டாப்பில் இருக்கும்.
ஸோ அப்போ அந்த 2 கிளவுட் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸா HTML CSSலயே பார்த்தோம். Z இண்டெக்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு. ஸோ நான் இந்த வந்து Z இண்டெக்ஸ் வந்து 1 அப்படின்னு செட் பண்றேன் கிளவுட்ஸ்க்கு. ஸோ தட் என்ன ஆகும்னா சன் வந்து பின்னாடி இருக்க மாதிரி இருக்கும். அதை கிராஸ் பண்ணும்போது வந்து கிளவுட் வந்து மேலே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் Z இண்டெக்ஸ் இப்போ எப்படி வருது பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஓகே இனிமே வந்து கிளவுட் வந்து மேலே வரும். ஸோ இப்போ இந்த சன் மாதிரி இந்த டிவ் எலமெண்ட் வந்து பின்னாடி தான் வரும். ஏன்னா Z இண்டெக்ஸ் வந்து கொடுத்துருக்கனால இந்த அனிமேஷன் வந்து ப்ராப்பராக நடக்கும். ஸோ இந்த சீன் தான் வந்து இப்போ ட்ரை பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேர்ன் பண்ண கீ ஃப்ரேம்ஸ் அண்ட் டிரான்சிஷன் இதெல்லாம் வச்சு தான் வந்து இப்போ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இது ஜஸ்ட் சாம்பிள் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமேஷன்ஸ் வந்து CSS அனிமேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் கீ ஃப்ரேம்ஸில் வந்து இன்னும் நிறைய அனிமேஷன்ஸ் வந்து பண்ணலாம். நிறைய பார்த்தீங்கன்னா கூகுளில் நிறைய அனிமேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் ட்ரை அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா அனிமேஷன்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது போக நீங்கள் CSSல அனிமேஷன்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே மற்ற நீங்கள் எந்த ஃப்ரண்ட் அண்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் யூஸ் பண்ணாலும் அனிமேஷன்ஸ் வந்து பண்ணும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கும். கீ ஃப்ரேம்ஸ் தான் ரொம்ப நல்லா தெரியணும். ஸோ அது தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே சிம்பிளா தான் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பொறுத்தளவு இந்த அனிமேஷன்ஸ் நம்ம இவ்வளோ தான் வந்து பண்றோம். நீங்க நிறைய வந்து ட்ரை அவுட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டைமிங் ஃபங்க்ஷன் பார்த்தோம்னா நம்ம லீனியர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எப்படி கியூபிக் பெசைர் யூஸ் பண்றது அப்படின்னு இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி பண்றது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு நீங்க நிறைய கஸ்டமைசேஷன் பண்ணலாம். இல்லை நீங்க வந்து புதுசா ஆப்ஜெக்ட்ஸ் இப்போ கிளவுடு, ட்ரக்கு, சன் இந்த மாதிரி வச்சிருக்கோம்ல. ஸோ நீங்க வந்து வேற சீன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி பண்ணுங்க. நான் தென் அண்ட் தேர் வந்து நானும் சின்ன சின்ன அனிமேஷன் வீடியோஸ் வந்து ஆட் பண்றேன். இந்த வீடியோல டவுட்ஸ் இருந்தா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஆட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். தேங்க் யூ.